ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எபிஜே பர்ட்ஸ் கோயம்புத்தூர். நான் உங்கள் பிரதீப். இன்றைக்கி நம்ம சண்டே காலனி அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்டேட்டில் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா பேர்ட்ஸுக்கு ரொம்ப ஹீட்னால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகலாம். அதேமாதிரி இன்குபேஷன் சரியாக பண்ணாது. ஸோ ப்ரீடிங் மேக்ஸிமம் ஸ்டாப் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ நான் இந்த கிளச் எல்லாமே வந்ததுக்கப்புறம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பவும் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதேமாதிரி நம்ம சேனல் வியூவர் ஒருத்தர் புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சேனல் நேம் பார்த்தோன்னா பட்ஜீஸ் வேர்ல்டு. ஸோ அவரோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நமக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதேமாதிரி அவரோட சேனலில் அவரோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட் பேர் பார்ட் நம்பர் 2 சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு பாஸ்ட் 3 வீக்ஸாகவே உங்ககிட்ட இந்த 3 eggs தான் இருக்குது. சரியாக இன்குபேஷன்லேயே இருக்கிறதில்ல. ஸோ இந்த வீக் எல்லாத்தையும் எக் ஹேண்ட்லிங் பண்ணிடலாம். ஸோ கேண்ட்லிங் பண்ணிவிட்டு எக் எல்லாமே வேஸ்ட்டாக இருந்ததுன்னா பேர்ட்ஸுக்காவது கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ எக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளச்சுக்கு இந்த பேரை நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 3. இவங்க பார்த்தோன்னா செகண்ட் பேர். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 5 egg லே பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா ஒரு 3 chicks ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 4 தேர்ட் பேர். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 6 eggs லே பண்ணியிருந்தாங்க. ஒரு 3 chicks வரைக்கும் ஹேட்ச் பண்ணிட்டாங்க. ஒரு சிக் பார்த்தோன்னா மதர் பேர்டுக்கு அடியில் இருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். டெயில் மட்டும் ஒரு பிளாக் கலரில் தெரியும். ஸோ நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 5 ஃபோர்த் பேர். இவங்க பார்த்தோன்னா அரௌண்ட் 2 chicks ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. 5 eggs லே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் பேர்டு சம்மர் சீசனில் இன்குபேஷனில் உட்கார முடியாது. ஏன்னா ரொம்ப ஹீட் இருக்கும். ஸோ பாட்டாக இருந்தாலும் அதனோட ஹீட் இருக்கிறனால சரியாக இன்குபேட் பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 6 ஃபிஃப்த் பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு 4 egg லே பண்ணியிருக்காங்க. நியூ பேர் தான். ஏன்னா லாஸ்ட் வீக் இவங்க ஒரு 3 eggs லே பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு கிளச் எக் லே பண்ணி எல்லாமே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ செகண்டாக வச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 7. இவங்க பார்த்தோன்னா ஒரு 6th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு 4 eggs லே பண்ணியிருந்தாங்க. எக்கு எல்லாமே கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். அதே மாதிரி பார்ட் நம்பர் 11. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற 7th பேர். இந்த பேரும் அதே மாதிரி தான் பிளாக் ஆகிடுச்சு எக்கு. அப்புறம் 2 egg பார்த்தோன்னா ரொம்பவே கலர்ஸ் 3மே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் தான் இவங்களோட அப்டேஷன் தெரியும். எல்லாம் எக் ஹேண்ட்லிங் பண்ணிவிட்டு எல்லாம் வேஸ்ட்டாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட் கிளச்சுக்கு போடலாம். அடுத்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 12 8th பேர். இவங்க பார்த்தோன்னா அரௌண்ட் ஒரு 3 chicks வரைக்கும் ஹேட்ச் பண்ணிட்டாங்க. நல்லாவே ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். ஸோ சிக்ஸுக்கு எவ்வளோ க்யூட்டாக ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்கிறது பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 13. இவங்க பார்த்தோன்னா ஒரு 2 eggs லே பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாகவே இந்த 2 eggs இருக்குது. வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எக் ஹேண்ட்லிங் பண்ணிவிட்டு இது வேஸ்ட்டாக இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணுறேன்னா பேர்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 17 10th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரே ஒரு எக் தான் லே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எக்கும் வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எக் ஹேண்ட்லிங் ஒரு 2 days கழிச்சு பண்ணிவிட்டு இது வேஸ்ட்டாக இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 18. இந்த பேரும் அதே மாதிரி தான் ஒரே எக்கோட நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு மேலே எக்ஸ் எதுவுமே லே பண்ணலை. ஸோ இந்த கிளச்சுக்கு இவங்க எல்லாமே ரெண்டாவது நெக்ஸ்ட் கிளச்சில் தான் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 19 12th பேர். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக 4 eggs லே பண்ணியிருந்தாங்க. 2 chicks ஹேட்ச் பண்ணிட்டாங்க. ஒரு மாடரேட்டான ரிசல்ட் தான் எல்லா பேருமே கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னா சம்மர் சீசன்னால் ரொம்பவே இன்குபேட் பண்ண முடியறதில்ல பேர்ட்ஸ்னாலையும். ஏன்னா பேர்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது 13th பேர் பார்ட் நம்பர் 20. இவங்க பார்த்தோன்னா புதுசாக எக் லே பண்ணியிருக்காங்க. எத்தனை எக் லே பண்ணியிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. நெக்ஸ்ட் வீக் இவங்க அப்டேட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 22 14th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு 5 egg பக்கம் லே பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு சிக் தான் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் மதர் போர்டோட டாமினேட் கலரில் தான் வருவாங்க போல தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் இவங்க இனி சிக்ஸை ஹேட்ச் பண்ணுறாங்களா என்ன எதுங்கிறது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 25 15th பேர். இவங்களும் அதே மாதிரி தான் ஒரே ஒரு சிக்கு தான் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பேர்ட்ஸ் எல்லாமே சம்மர் சீசனில் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிருக்காங்க. ஸோ இருந்தாலும் நம்ம அவுட்டோர் ஃபார்ம் பார்த்தோன்னா மரத்துக்கு கீழே தான் வச்சுருக்கோம். அப்படி இருந்தும் நமக்கு இந்த ரிசல்ட் தான் கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 28. இவங்க பார்த்தோன்னா ஒரு 4 eggs வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. ஒரு நியூ பேர் தான். இவங்க புதுசாக எக் லே பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். எந்த அளவுக்கு இனி எக் லே பண்ணுறாங்களா இல்லை சிக்ஸ் ஹேட்ச் பண்ணுறாங்களாங்கிறது ரிசல்ட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 29 நம்ம 2 ஃபீமேல் இருக்கிற பாட்டை. ஸோ இவங்க இப்போ வரைக்கும் சிக்ஸை ஹேட்ச் பண்ணல. எக்ஸ் இருக்கான்னு தெரியல. ஸோ பாட் ரிமூவ் பண்ணி பார்த்தானா தான் தெரியும் இவங்க சிக்ஸ் இருக்கா இல்லை எக்ஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேர் பார்த்தோன்னா பார்ட் நம்பர் 30. இவங்க பார்த்தோன்னா ஒரு 3 chicks வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்டரான ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பேருமே இதே மாதிரி தான் 3 chick 2 chick 1 chick இது மாதிரி தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சம்மர் சீசனுங்கிறனால ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிருப்பாங்க பேர்டு. இன்குபேட்டில் இருந்திருக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட்லாம் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 33. நம்ம ஸ்பெஷலானது என்னென்னா 2 பேர்டு 2மே ஃபீமேல் தான். ஸோ இவங்க பார்த்தோன்னா ஒரு 7 chick வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. 2 ஃபீமேலும் சேர்ந்து 2 பேருமே நல்லாவே ஃபீட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க 7 chicksக்கும். ஸோ பாட் கொஞ்சம் பெரிய பாட்டாக இருக்கணும். அதனால நம்ம பாட் மாற்றி வைக்க போகிறோம். நம்ம பெரிய பாட்டாக வச்சுருந்தானா
2 ஃபீமேல் பேர்டும் உள்ளே இருப்பாங்க. ஸோ 7 சிக்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த வீக்கோட அப்டேட். இந்த வீக் அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.